உலக வாழ் தமிழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் வேல் சித்தர் தமிழ் மருத்துவ சேனல் சார்பாக என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக 2 கையண்டு கரெக்டாக இதயபூர்வமான வணக்கம் சொன்னாலே உங்களுக்கு 5 ஆண்டுகள் கூடுதலாக வாழணும். நம்ம கலாச்சாரம் பண்பாடுகள் எப்படி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அந்த 2 கையும் ஒன்று சேரும்போது அதனுடைய ப்ரெஷர் அக்குப்பத்தி முறையில் மிகப்பெரிய நன்மை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகக்கூடிய வீடியோ, இதய துடிப்பு சரியாக மருந்து. திடீர்னு இதய துடிப்பு நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்குதுன்னா உங்களுக்கே தெரியும். ஒரு குளிர்ச்சி வரும், சத்தல் எடுக்கும், பதட்டம் வரும், உடம்பெல்லாம் விசக்க ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் இந்த 2 மருந்தையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இதய துடிப்பு பழையபடி சரியான லெவலுக்கு வந்துடும். இதுக்கு தேவையான பொருட்கள் 2. ஒன்று குப்பைமேனி பொடி. குப்பைமேனியை பொடியாக்கி வச்சுருக்கேன். குப்பைமேனி சமூலம்னு சொல்லுவோம். அந்த குப்பைமேனியை ஃபுல்லாக வேறு எல்லாம் சேர்த்து பொடியாக்கக்கூடியது. இன்னொன்று துளசி இலை பொடி. இந்த 2 தான் இதுக்கு தேவையான பொருட்கள். ஒரு 100 கிராம் குப்பைமேனி பொடியும் குப்பைமேனியை பொடியாக்கி வச்சுக்கணும். காய வச்சு நிழலில் காய வச்சு பொடியாக்கணும். இதே மாதிரி நீங்கள் துளசியையும் எலியையும் வேரெல்லாம் சேர்த்து அதை பொடியாக்கி வச்சுக்கணும். அதை முழுமையாக சேர்ந்ததை நம்ம சமூலம் இதை பொடியாக்கி வச்சு 2யுமே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். மிக்ஸ் பண்ணி ஒரு டப்பாய்க்குள்ளே பொடிக்கி வச்சுக்கணும். வச்சுட்டு இதை காலையில் சாப்பிடலாம், மதியம் சாப்பிடலாம், சாயங்காலம் சாப்பிடலாம். அப்படி 3 வேளை சாப்பிடலாம். ஒவ்வொரு கரண்டி ஒல்லே தேனில் குழப்பி சாப்பிடலாம். இல்லைன்னு சொன்னால் அப்படியே வாய்க்கு போட்டு தண்ணி குடிக்கலாம். இப்படி செய்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஏற்படுதுன்னா, தொடர்ந்து நீங்கள் ஒரு 60 நாள் அதை சாப்பிட்றீங்கன்னா இதையும் பலம் பெறும். இதயத்தில் எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. ஆனால் இது எப்போவுமே பாத்திரத்தில் போட்டு ஒவ்வொரு வீட்லையும் வச்சுக்கணும். திடீர்னு இதய துடிப்பு நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுதுன்னா, ஒரு காற்று சம்மந்தமான இதய சம்மந்தமான எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த 2மே அதை சரி பண்ணிடும். துளசி அதனோட கவத்தை எல்லாமே எடுத்துடும். குப்பைமேனி அந்த இடத்த நாடி துடிப்பு சரியாக கொண்டு வரக்கூடிய அளவுக்கு வந்துடும். எப்பவுமே நம்ம உடம்பு நாடி துடிப்பு, இதய துடிப்பு இது எல்லாமே சரியாக இருக்கணும். இது எல்லாமே சரியாக வைக்கக்கூடிய சூழ்நிலை நம்ம உடம்புக்கு உண்டு, இயற்கையாகவே உண்டு. ஆனால் இயற்கையாக நம்ம தேவையற்ற பொருட்களை சாப்பிடக்கூடியது, தேவையற்ற தண்ணீரை குடிக்கக்கூடியது, சும்மா தேவையில்லாமல் எண்ணங்களை உருவாக்கக்கூடியது. இந்த 3 நாளை நம்ம உடம்பை கெடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக பழைய கலாச்சார பண்பாட்டுக்கு நம்ம போனோம்னு சொன்னால் பலவிதமான நோய்களை நீங்கள் தவிர்த்திடலாம். நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, நீங்கள் நோயின்றி 100 ஆண்டுகள் வாழணும். நோயோட 300 வருஷம் நடந்து கஷ்டப்படாமல் நோய் இல்லாமல் 100 ஆண்டுகள் வாழ்ந்தாலே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக தான் உங்களுக்கு இந்த பழைய பண்பாடு கலாச்சாரத்துக்கு திரும்ப திரும்ப போகணும்னு நான் சொல்கிறேன். இப்படி நீங்கள் கலாச்சாரம், பண்பாடு, மருத்துவ சம்பந்தமான இந்த வீடியோக்களை பார்க்கணும்னா இந்த வேல் சித்தர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேண்டிய உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டன் அழுத்துங்க. லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.